Hello guys, welcome back to Outdoor Vlogs. இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது T94 Ultra Max என்ற ஸ்மார்ட் வாட்சோட ஒரு சிம்பிள் ரிவ்யூ ஒன்று தான். ஸோ இதுவும் அல்ட்ரா மாடல் டிசைன் உண்டு HainoTeko ஸ்மார்ட் வாட்ச். அண்ட் பேக்கில் பார்த்தீங்கன்னு சொன்னேன்டா T94 Ultra Max HainoFitன்னு சொல்லி தனியாக ஆப் ஒன்று தந்திருக்கிறாங்க. வயர்லெஸ் சார்ஜர், நான் மெடிக்கல் அண்ட் பார்கோடு ஒன்று தான் இருக்குது. ஸோ நாங்கள் டைம் வேஸ்ட் பண்ணாமல் அன்பாக்ஸ் பண்ணி பார்த்துருவோம். அன்பாக்ஸ் பண்ண போக்கில் எங்களுக்கு 4 ஸ்டெப்ஸ் பார்க்குறதுக்கு ஏழுமாக இருக்கும். அண்ட் வாட்சும் தனியாக வயர்லெஸ் சார்ஜர் தந்திருக்கிறாங்க. ஸோ இதுக்கு மேலால் கவர் ஒன்று இருக்குது. அந்த கவரை நாங்கள் ரிமூவ் பண்ணி பார்த்துருவோம். ஸ்ட்ரெப்ஸை பார்க்க போக்கில் குவாலிட்டி நல்லாவே இருக்குது. அண்ட் இதில் குவாலிட்டியை பற்றி நாங்கள் பிறவைக்கு பார்ப்போம். ஸோ சார்ஜரை பார்த்தீங்கன்னு சொன்னேன்டா 1 மீட்டர் லாங் ஒயிட் கேபிள் ஒன்று தான் தந்திருக்கிறாங்க. ஸோ இது ஒரு வயர்லெஸ் சார்ஜர். ஆஸ் யூஷுவல் இருக்கிற மாதிரியே மேக்னெட் பவர்ட் தான் இதுவும். ஸோ உங்களுக்கு யூஸ் பண்ணிக்கொள்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ வாட்சை பார்த்தீங்கன்னு சொன்னேன்டா ஒரு கவரில் தான் ரப் பண்ணி இருக்குது. HainoTeko ஜெர்மனின்னு சொல்லி மென்ஷன் பண்ணி. ஸோ ஸ்டிக்கரை அன்ரப் பண்ணி பார்த்துருவோம். வாட்சோட லுக்கை பார்த்தீங்கன்னு சொன்னேன்டா ஒரு சில்வர் மெட்டலிக் லுக் ஒன்று தான் தந்திருக்கிறாங்க. டிஸ்பிளேயும் கார்னர் முட்டுக்கும் இருக்குது. ஸோ அது பசந்தாக இருக்குது. அண்ட் ஆஸ் யூஷுவல் இருக்கிற மாதிரியே தான் ஸ்க்ரால் பட்டன், பவர் பட்டன், ஸ்பீக்கர் ஹோல், டெடிக்கேட்டட் பட்டன் உண்டு. அது இல்லாமல் பேக்கில் பார்த்தீங்கன்னு சொன்னேன்டா ஒரு ஸ்க்ரூ தந்திருக்கிறாங்க. ஸோ ஒரிஜினலில் வர மாதிரி ஸ்க்ரூவும் அண்ட் பட்டன் தந்திருக்கிறாங்க எங்களுக்கு ப்ரெஸ் பண்ணி இன்சர்ட் பண்ணுறதுக்கு ஸ்டெப்ஸ் வேலை. ஸோ ஆன் பண்ணி பார்ப்போம். ஆன் பண்ண போக்களே எங்களுக்கு HainoTeko ஜெர்மனின்னு சொல்லி வருது. ஸோ இது துபாயிலிருந்து தான் வருது. அண்ட் இதில் உங்களுக்கு லாங்குவேஜஸ் ஓனமானது செலக்ட் பண்ணிக்கொள்றதுக்கு இயலும். ஸோ நான் இப்போதைக்கு இங்கிலீஷ் செலக்ட் பண்ணேன். அண்ட் இந்த QR கோடை தான் நீங்கள் ஸ்கேன் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கொள்றதுக்கு ஓணும். அப்படி இல்லாட்டியும் HainoFitன்னு சொல்லி உங்களுக்கு ப்ளே ஸ்டோரில் இல்லாட்டி ஆப் ஸ்டோரில் சர்ச் பண்ணிங்கன்னு சொன்னேன்டா வந்துடும். ஸோ அதை உங்களுக்கு டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. ஸோ ஸ்க்ரால் பட்டனை டபுள் டேப் பண்ணின்னு சொன்னேன்னா உங்களுக்கு ஸ்போர்ட் மோடுக்கு போய் தரும். ஸோ ஸ்போர்ட் மோடில் உங்களுக்கு ஸ்விம்மிங், சிட்டப், புஷ்அப், அவுட்டோர் ஆக்டிவிட்டீஸ், ஆன் ஸ்டெப், வாக்கிங், ட்ரெக்கிங் இது எல்லாமே இருக்கும். ஸோ இதை நீங்கள் ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி உங்களுக்கு இதை பார்த்துக்கொள்றதுக்கு ஏழுமாக இருக்கும். ஸோ இதில் நான் சாஃப்ட்வேர்ஸ் எல்லாம் நான் இதில் டீட்டெயிலாக போகிறது இல்லை. இந்த வாட்சில் மெயினாக இருக்குது 4 ஸ்டெப்ஸ். ஸோ அந்த 4 ஸ்டெப்ஸை தான் நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் போட்டு காட்டுறதுக்கு போகிறேன். ஸோ இந்த வாட்ச் மிச்சம் ஃபேமஸ் இல்லைன்றதால தான் நான் இதில் ரிவ்யூவை பெருசாக கொண்டு போகலை. உங்களுக்கு டீட்டெயில் ரிவ்யூ ஒன்று ஒன்றுமென்னு சொன்னேன்டா கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஷுவராக ஒரு வீடியோ மேக் பண்ணி போடுவேன். ஸோ நெக்ஸ்ட் நான் இந்த வீடியோ ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ண போகிறேன். என்னென்ன ஸ்டெப்ஸ் இருக்குது ஸோ நான் அதெல்லாம் போட்டு வேர் பண்ணி காட்ட போகிறேன். ஸோ கைஸ் 4 ஸ்டெப்பையும் தனித்தனியாக வேர் பண்ணி காட்டியிருக்கிறேன். அண்ட் எது உங்களுக்கு ஃபேவரட்னு சொல்லி காமெண்ட் பண்ணுங்கள். இது உங்களுக்கு கேஷுவலுக்கும் வேர் பண்ணுறதுக்கு கேளும், ஃபார்மல்ஸ்க்கும் வேர் பண்ணி கொள்றதுக்கு கேளுமான மாதிரி தான் ஸ்டெப்ஸ் தந்திருக்கிறாங்க. அண்ட் இதில் லாங் வீடியோ ஓன் மென்ஷன்டா காமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் அதை தனியாக மேக் பண்ணி போடுவேன். ஸோ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் கைஸ். வேறு புதிய வீடியோஸ்க்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.